Hare Krishna, Kamala Mataji. Audio, video, okay? Yes, Mataji. Okay, ma. Hare Krishna, ISKCON Mangalur சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து சாப்டர் 6 படிக்க போகிறோம். சாப்டர் 6க்கு ப்ரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். டே 6. இது ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டே ப்ரேயரோட கிளாஸ் பண்ணலாம். எஸ். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சாப்டர் 5ஓட ரீகேப் பார்த்துடலாம். கர்மயோகத்தில் ஞான பாகம் அடங்கி இருப்பதாலும் ஞான யோகத்தில் கர்மபாகம் அடங்கி இருப்பதாலும் இரண்டுமே ஒன்று. அவை இரண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்க கூடியவை. அவை வெவ்வேறு பலன்களை அளிக்கும் என்று கூறுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் அறிவில் தேர்ச்சி பெறாதவர்கள். ஆனால் கர்மயோகம் என்று ஞான யோகத்தை பெற இயலாது. சுக துக்கங்களை பொருள்படுத்தாமல் கர்மயோகத்தையே தழுவியிருந்தால் பலனை பெறலாம். எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரியானவை. தோற்றம் பாடுகள் எல்லாம் தேக சம்பந்தமாக வந்தவை என்ற உணர்வு வேண்டும் அப்படின்னு சாப்டர் 5க்கு படிச்சிருந்தோம். இன்னைக்கு சாப்டர் 6க்கு ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். கர்மயோகம் ஞான யோகங்களில் சித்தி பெற்றவனுக்கு உண்டாகும் ஆத்மானுபவம் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆத்ம அனுபவத்தில் ஈடுபட்டு ஆதியிலேயே திருப்தி அடைந்தவன் வேறு விஷயங்களில் மனதை செலுத்த மாட்டான். அவனுக்கு தோழன், பகைவன், பந்து, நல்லவன், கெட்டவன் என்று வேறுபாடின்றி எல்லோரிடமும் ஒரே விதமான மனப்பான்மை ஏற்படும். அவன் ஜனங்களுடைய சேர்க்கையை வெறுத்து தனிமையிலேயே விருப்பமுற்று திடமான ஆசனத்தில் இருந்து தனது ஆத்மஸ்வரூபத்தை எண்ணி மகிழ்வான். எல்லா ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் ஒரு வகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் அவ்வாத்மாக்களும் ஒரு வகைப்பட்டவர்கள் என்று உணர்வான். இந்த நிலை பெற்றவர்கள் யோகிகளில் சிறந்தவன் அப்படிங்கிறதான் இன்னைக்கு படிக்க போறோம். கொஞ்சம் இதுவாக கவனிச்சாக்க இது புரியலாம். ஓகே. அத்தியாயம் 6. இது சகாம கர்மான என்ன பலன்கள், ந சகாமன கடமைகள். ஞான யோகா ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம் யோக சித்தி, பக்தி யோகம் கிருஷ்ணரை அடைதல். ஓகே. ஒரு யோகியோட வெற்றி என்ன, எப்படி ஒரு யோகிங்கிறமோ எப்படி வெற்றி அடையலாம்? சஞ்சலமற்ற மனம் இருக்கணும், பௌதீக ஆசைகளை துறக்கணும், பிரம்மச்சரியம் இருக்கணும், காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் போல இருப்பா, ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஓகே. அதுதான் யோகியோட வெற்றிக்கு அடையாளம். ஓகே. வெளிப்புறத்துல பார்த்தா எல்லா செயல்களும் ஈடுபடும் உட்புறவற்றை புலன்களை தொடர்ந்து வாழும் பக்குவர் அறிவுடைய மனிதன் திவ்யஞானம் என்ற நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான்னு பார்த்தோம். இன்னைக்கு தியான வழிமுறையான அஷ்டாங்க யோகத்தின் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் மீது இதயத்தினுள் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சியின் உச்ச நிலையை அடைகிறது. அஷ்டாங்க யோகத்தின் 8 அங்கங்கள் யாருக்காவது தெரியுமா? 8 அங்கங்கள் சொல்ல முடியுமா? சங்கரி மாதாஜி, உங்களுக்கு தெரியுமா? 8 இது யமா, நியமா, மாதாஜி ஓகே, யமா, நியமா, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா அண்ட் சமாதி. இதுதான் அஷ்டயோகம்னு பேர். இந்த அஷ்டயோகத்தில் அஷ்டம்னா என்ன? 8. அஷ்டமி சொல்கிறோம் இல்லையா, ஜென்மாஷ்டமி அப்படின்னா 8வது நாள். இது முடிஞ்சு 8வது நாள்.
பௌர்ணமி ஒரு அமாவாசை புண்ணியம் அது 8ஆம் நாளைக்கு. ஸோ இந்த சாப்டர் பேர் கர்ம யோகம், தியான யோகம். இன்னைக்கு லாஸ்ட் சாப்டர் ஆஃப் முதல் கர்ம யோகத்தில் அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறதுன்னு பார்க்குறோம். 1.2லேருந்து 9 ஸ்லோகம் வரைக்கும். அஷ்டாங்க யோகாவின் நிலைகள் என்னன்னு தெரியும். 10லேருந்து 32. ஏன் மனதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒன்று. 33லேருந்து 36 வரைக்கும் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. எப்படி தோல்வி அவன் வெற்றி பெற்றவனுக்கு என்ன ஆகும். அப்புறம் பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா. பக்தி யோகம் தான் உயர்ந்த. சில பேர் எல்லாரும் வெற்றி பெற முடியாது, எல்லா யோகியும். சில பேர் தோல்வி விட்டு அவளோட இலக்கு என்ன அப்படிங்கிறது 37லேருந்து 45 வரைக்கும் படிக்கலாம். இது தோல்வியுற்ற யோகினா யாரு? இந்த யோகிக்கு எக்ஸாம்பிள் யாரு? அவர் பேர் என்ன? அவர் அந்த மானு மேலே ஆசை வச்சு மாறாததுனால தான் அவர் மறுபிரிவில் அவர் நல்ல சிறந்த யோகி. ஆனாலும் அவர் தோல்வி விட்டுட்டார். மானு மேலே ஆசைப்பட்டதுனால அப்படி ஆயிட்டார். யார்? பரத் மகாராஜா தானே? கரெக்ட். அந்த மாதிரி ஆயிடும் அது. அதனால யோகி தோல்வி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அதெல்லாம் அப்புறம் வரிசை ஒன்று. யோகா என்பதன் உண்மை பொருள் என்ன? யோகானா என்ன? நம்ம ஃபிசிக்கலாக பண்ணுறோம் தான் நினச்சிருக்கோம் இல்லையா? நம்ம யோகாங்கிறது ஃபிசிக்கலாக பண்ணி மெட்டீரியல் வேர்ல்டுக்கு ஓகே. பட் ஆனால் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும்னா அது பேர் யோகா. இந்த யோகா அதுக்கு சொல்ல முடியாது. இது பாடியை ஃபிட்டாக வச்சுக்கலாம், ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணி இது பண்ணலாம். ஆனால் இந்த யோகாவும் வேணும். இதை வச்சுட்டு தான் நம்ம அஷ்டாங்க யோகாவை பண்ண முடியும். ஏதாவது சொல்ல முடிஞ்சால் தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. யமம், நியமம், ஆசமம், பிராணாயாமம் இதெல்லாம் உள்ளடக்கியதுதான் யோகா மாதாஜி. ஆமா, அதெல்லாம் அஷ்டாங்க யோகம். அந்த அஷ்டாங்க யோகத்துல இது அடங்கி இருக்கு. யோகாவும் உண்டு. இந்த பிராணாயாமம் எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிடு அதுதான் யோகான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. நம்ம இதெல்லாம் மனதை அடக்குவது யோகாவா இருக்கும். ஆமா, மனதை அடக்கி ஃபுல்லு கவனமும் நமக்கு பகவான் மேல போய் சமாதி நிலை அடைகிறது தான் யோகா. ஆக்சுவலா அஷ்டாங்க யோகா எல்லாராலையும் பண்ண முடியாது. கொஞ்சம் கஷ்டம். வரிசையா 1 by 1 கத்துட்டு வரணும். ஓகே. எஸ்மா 6.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. श्री भगवानुवाच अनाश्रितः कर्मफलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगिन च न निर्किर्म चाक्रियः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசி சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அவ 2 பேரும் கிடையாது. வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. யார் செயலின் பலன் பற்றற்று கடமைக்காக செயலாற்று யார் சன்னியாசி? அவன் சன்னியாசி அது யோகிங்கிறான். செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறான். ஓகே. வேள்வி நெருப்பி மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. 6.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. यं सन्न्यासम् इति प्राहुर् योगं तं विद्धि पाण्डवानाह्य संन्यस्त संकल्पो योगी भगवती कश्चन. பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும், அதாவது யோகம்னா என்ன? பரமனுடன் தொடர்பு கொள்ளுதல் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். நம்ம இப்ப பண்ற யோகாவுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த பரமனோட டைரக்டா தொடர்பு கொள்றது தான் கரெக்ட். அதுதான் யோகா. புலனுகர்ச்சிகள் இச்சைகளை துறக்காது எவனுமே யோகியாக முடியாது. எஸ்மா 6.3 கமலாஜி. எஸ் மாதாஜி. आरुक्षोर्मुनेर्योगं कर्म कारणम् उच्यते योगारुतस्य तस्यैव समः कारणम् उच्यते. அஷ்டாங்க யோக முறையில் புதுமானவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழி.
வழியாக கூறப்படுகிறது. ஓகே, 6.4 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yata hinendriyateshu na karmasvanushyate sarva sankalpa sanyasi yogarudas tadochyate. எப்போது ஒருவன் பலன் நோக்கு செயல்களிலும் புலனுணர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதீக ஆசைகளும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். 6.5 கமலாஜி. Yes, Mataji. Uddaret atmanatmanam natmanam avasadayet atmaiva hyatmano bandhu atmaiva ripur atmanah. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கற்றுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஸோ மனசு ஆத்மாவுக்கு எது நண்பன் எதிரி, மனசு அதுக்கு நண்பனா இருக்குமா எதிரியா இருக்குமா? ரெண்டும். கற்றுண்ட ஆத்மாவின் நண்பனும் ஆகும் எதிரியும் ஆவான். போத். அது ஞாபகம் மனசுங்குது. யோகா மற்றும் போகா வேறுபாடுகள் என்ன அப்படின்னா என்ன? போகானா என்ன, யோகானா என்ன? எஸ் கமலாஜி, தெரியுமா? அது போகானா என்ன? பிரசாதமா? போகன்னா இதுதான் சாப்பிடுறதா ஐ திங்க் சோ. போகம் சொல்றதுல யோகான்னா மனசை கட்டுப்பாட்டில் இது பண்ணுறேன். ஆமா, போஜனம் போகா சாப்பாடு மாதிரி தான் வரும் மாதாஜி இல்ல? அதான் அப்படிதான். இன்னும் ஐடியா இருக்குது. என்ன நேற்று தான் பார்த்தேன். எனக்கு புரியல போகாதான் எனக்கு, அதான் உங்களை கேட்குறாரு. ஓகே சரி, யோகானா என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இப்போ நம்ம பகவத்கீதை படிக்கிறது யோகானா அஷ்டாங்க யோகம். அது பகவானுடைய நேரடி தொடர்பு கொள்வது தான் யோகான்னு பேர் அப்படின்னு வச்சுருக்கோம். போகாக்கு நான் அப்புறமா எனக்கு அதான் ருசியெல்லாம் கட்டுப்படணுமோன்னு தோன்றது. போகான்னாக்கா சாப்பாட்டை நம்ம அதை இருக்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டு சாத்விக் ஃபுட்ல அந்த லெவலுக்கு வரணும். நம்ம சொல்றோமே அந்த இதுல எல்லாம் வருது குணத்துல எப்படி நம்ம என்ன சாப்பிடணும், இந்த காரசாரமா சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரியும் தோன்றது போகான்னு அப்படின்ட்டு. எனக்கு எனக்கு அதை பற்றி தெரியல, நான் கண்டுபிடிச்சிட்டு நான் சொல்றேன். எஸ் 6.6 படிங்க. எஸ் மாதாஜி. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதஹ அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவன். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது மனசை நண்பனா நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி கட்டுப்படுத்துறது, அது எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அஷ்டாங்க யோகாவில் பயிற்சியின் நோக்கமா. அஷ்டாங்க யோகாவில் பயிற்சி பண்ணினாக்க அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணலாம். மனதை கட்டுப்படுத்தாமல் வெறுமனே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விதியமே. மனதை அடைக்க முடியாதவன் எப்போது மிக பெரிய விரோதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது எல்லா ஸ்லோகமும் வருது இல்லை? 1 minute ஒரே நிமிஷம் கம்மி. இல்லை கொஞ்சம் தான் வருது. ஓகே, இப்போ 7th படிங்க கமலாச்சி. ஜிதாத்மனஹ பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதஹ சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மானாபமானயோஹோ. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாம் சமமே. யாருக்கு மனசை வென்றுட்டாக்க அவனுக்கு பரமாத்மா கிட்டக்கு அவன் ஏற்கனவே அடையப்பட்டு விட்டுகிறான். பரமாத்மா அவரோட இருக்கார். அந்த மாதிரி மனுஷனுக்கு இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் இதெல்லாம் ஈக்குவலா இருக்கும் எல்லாருக்கும். இப்ப நமக்கெல்லாம் குளிர்தான் குளிர்ந்துக்கிறோம், வெயில் அடிக்கிறோம், என்ன வைக்கிறது இருக்குதுன்னு சொல்றோம். ஆனா மனசை வென்று விட்டாக்க அந்த இதெல்லாம் இருக்காது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். எஸ்மா 6.8 படிங்க கமலாச்சி. எஸ் மாதாஜி. ஞான விஞ்ஞான கிருபாத்மா பூதஸ்தோ விஜிதேந்திரியஹ யுக்த இத்யுச்யதே யோகி சமலோஸ்த்ராஸ்ம காஞ்சனஹ.
ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். யாரு யோகினா? யாரு? ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது தன்னுள்ள நிறைவு பெறுகிறான், தன்னுணர்வில் நிலை பெறுகிறான் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக பார்க்கிறான். கல்லை பார்த்தாலும் அவனுக்கு அதே தான், தங்கத்தை பார்த்தாலும் அவனுக்கு ஒன்றும் தெரியாது, கூழாங்கல்ல பார்த்தாலும் எல்லாமே ஈக்குவல் தான் சொல்லிடுவான். யாரு? ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுள் நிலை பெற்றவன் ஆகின்றும் அவன் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகைய ஒரு உன்னதத்தில் நிலை பெறும் தன்னடக்கத்துடன் உள்ளார்கள். கூழாங்கல் கற்கள் தங்கம் எல்லாமே அவனுக்கு சமமாக பார்க்கிறார்கள். 6.9 Kamalaji. Yes, Mataji. Sukrun mitray udasina madhyastha dvesha bandhushu sadasva apicha papeshu samabuddhir vishishyate. நேர்மையாக நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். யாரு? எல்லாத்தையுமே அவன் ஒருத்த மேல பொறாமை கொண்டு இருக்கான், அவளை பார்த்தாலும் அவன் ஓகே சமாதானமா இருக்கான், அவனையும் ஒரு நடுநிலை கொண்டோர், எல்லா பாவிகள், நண்பர்கள், எதிரி, சாது எல்லாரையும் பார்த்தா அவன் எல்லாரும் அவனுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரியாக தான் அவன் ஒரே மாதிரி படிச்சது தான் அவன் பார்ப்போம். 6.10 மணி. Yes, Mataji. Yogi yunjita satatam atmanam rahasi stitaha ekaki yata chittatma nirashit aparigraha. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் ஈடுபட்டிருக்க வேண்டும். அவன் தான் யோகியானவன். யோகியாக்கு எப்படி இருக்கணும்? உடல் மனம் ஆத்மாவில் எல்லாம் பரமனோட தான் அவனோட முழுசு ஈடுபடுத்தி இருக்கணும். தனிமையான இடத்துல உட்காந்துருப்போம், மனசை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்தி வச்சிருப்போம். இவெல்லாம் தான் இந்த மாதிரி ஆள் தான் யோகியானவன். ஓகே. பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்று 3 நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வினை விவரிக்கிறார். இது போல ஒருவன் எதிலும் பற்றுக்கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணனுடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணனுடனான சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல. பக்தி ரசாமிர்த சிந்துல 1.2 255 256 ஸ்லோகத்தில் அப்படி சொல்லியிருக்கு. ஸோ இதில் யமம் வெளிப்புற பண்புகள், இது நியமம் உட்புற பண்புகள் 2வது. 3வது ஆசனம் உட்காரும் விதம் தியானம். 4வது பிராணாயாமம். 5வது பிரத்யாகாரம். 6வது தாரணை. 7வது தியானம். கடைசியில் ஃபைனல் ஸ்டேஜ் தான் ஒருங்கிணைப்பு. இதுதான் அஷ்டாங்க யோகாவில் 8 பாகம். ஸோ இதில் நம்ம 5th சாப்டர் படித்தோம் இல்லையா? அந்த 5th சாப்டரில் உங்களுக்கு 5.27 and 28 பிராணாயாமம் அங்கே வந்துடுது. இப்போ இந்த இதில் யமா 6.10 வருது. 6.10
யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினால் பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். இப்பதான் அதுதான் படித்தோம் இல்லையா? 6.17 அது என்ன சொல்றது? உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்ட்டு 6. நியமா யமா நியமாக்கு. அப்புறம் ஆசனம். ஆசனம்னா 6.11 ஆசனாக்கு. அதுக்கு ஸ்லோகம் படிக்கிறீங்க இல்லை கமலாஜி? இங்கே ஸ்லோகம் இல்லை, வேற இடத்துல இருக்கு. பட் ஆனால் நீங்க படிச்சிருங்க. ஆமா 6.11. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनम् आत्मनः ज्ञात्युच्छ्रितं नातिनीचं चैलाजिन कुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् யோகம் ஆத்மவிசூதயே. ஓகே, இந்த ஆசனம்ங்கிறது இப்போ படிக்கிறது யோகத்தை பயிலணும்னாக்க என்ன பண்ணுவோம்? தனிமையான இடத்துல உட்காந்துக்கணும். போய் நிலத்தில் தர்பை புல் அதை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் வெண்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமானது இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதுடன் பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அப்படிங்கிற எங்க பண்ணணும்னா அந்த 2 புருவத்துக்கு மத்தியில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம கவனத்தை செலுத்தி பார்த்துக்கணும். அந்த மாதிரி பண்றதுதான் ஆசனம். பிராணாயாமம்ங்கிறது என்ன? 5.27-28 வருது. எல்லா புறப்புற விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவன். அதுதான் ஸ்லோகம் இங்க இருக்கு. சொல்லிட்டே இல்லையே கமலா மாதாஜி? சுச்சம் படிச்சாச்சு, முடிச்சிட்டேன். ஓகே, 13-14 இப்போ வந்து 12 முடிச்சுட்டேன் இல்லையா? ஓகே, எஸ்மா. 13-14 படிக்கும். சமம் காய சிரோ கிரீவம் தாரயம் அச்சலம் ஸ்திரஹ सम्प्रेक्ष्य नासिकाग्रं स्वं निशाचानवलोकयन् प्रशान्तात्मा विगताभिः ब्रह्मचारी व्रते स्थितः मनः संयम्य मच्चित्तो युक्त आसीत मत्परः. தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதுடன் பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வில் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். ஓகே, பிரத்யாகாரம் அடுத்தது. அது 6.15 ஸ்லோகத்துல வருது. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறான். தாரணா வருது இல்லையா? அது வந்து யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் மிக நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். தியானம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய போதிலும்
திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். சமாதி சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவரிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்பம் நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழிபடுவது வழுவுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் செயல் எதுவும் இல்லை என்று நினைக்கிறார். அத்தகைய நிலையை அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதிலும் அசைக்கப்படுவது இல்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியையும் அடைவதற்காக இல்லை. ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு தான் அதை பண்றோம். ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கு யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. எளிய சத்துவ உணவும் 6 மணி நேரத்துக்கு மேல் உறங்கவும் கூடாது. தமோ குணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்கும் குணமாகவும் இருப்பான். அத்தகையோர் யோகத்தை பயில முடியாது. 6.15 இது படிக்கிறீங்களா கமலாஜி? கமலாஜி இது படிக்கிறீங்களா? யுஜ்ஜனேவம் சதாத்மானம் யோகி நியதமானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்கள் இடையராது கட்டுப்படுத்தப்பட பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். 6.16 நாத்யசனதஸ்து யோகோஸ்தி நச்சைகாந்தம் அனசனதஹ நச்சாதி ஸ்வப்னசிலாஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாகவோ அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோர் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. அதுதான் வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக இந்த ஸ்லோகம். ஓகே, 6.17 படிங்க. ஓகே. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேதஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவர் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அதாவது உண்ணுதல், உறங்குதல், உணர்வுதல், தற்காத்துக் கொள்ளுதல், இந்த 4 உடலின் உந்துதல்களாகும். இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதல் பிரசாதத்தை மட்டும் ஏற்க பழகிவிட்டால் அதனை எளிதாக நெறிப்படுத்தலாம். என்ன பிரசாதமும் கிடைக்கிற பகவானுக்கு காமிக்கிறது சாப்பிட்டாக்க அதுலேருந்து அது ஒரு உண்ணுதல் ஒரு எளிதாக சீக்கிரமாக யோகத்தை கற்றுக்கலாம். கிருஷ்ண உணர்வினை பக்தி தொண்டில் தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கம் நஷ்டமாக கருதுகிறான். நமக்கு தூங்க வேண்டாம் இல்லையா? கிருஷ்ண உணர்வில் இல்லாதவாழை பற்றி இருந்தாக்க உறக்கம் 6 மணி நேரம் தூங்கினா போதும்னு சொல்றார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வ காலமும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் 2 மணி நேரம் உறங்கினார். ஹரிதாச தாக்கூர் தனது ஜபமாலையில் 3 லட்சம் திருநாமங்களை ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தை கூட ஏற்க மாட்டார். முடிகிற வழியில் கிருஷ்ண பக்தருக்கு பௌதீக ஓய்வே கிடையாது. 6.18 படிங்க. யதா விநியதம் சித்தம் ஆத்மன் ஏவா யதா விநியதம் சித்தம் ஆத்மன் ஏவ திஷ்டதே
निष्प्रहः सर्वकामेभ्यो युक्त इति उच्यते तदा யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். அதாவது யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா இச்சைகளையும் தொடர்ந்து உள்ளான். ஜட ஆசைகள் எதுவும் தன்னை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமாக யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி உள்ளான். 19 படிங்க. Yes, Mataji. Yata deepo nivatasto nengate sopama smrita yogino yata chittasya yunjato yogam atmanaha. இந்த ஸ்லோகம் தியானாங்கிற அஷ்டாங்க யோகத்தை 8 அங்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த தியான அங்கத்தை குறிக்கிறது இந்த ஸ்லோகம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தன் தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். காற்று வீசக்கூடாது. ஒரு தீபம் இருக்கு, அந்த ரூம்ல காற்று அடிக்கிறதுங்கள, ஃபேன் எல்லாம் போடல, நம்ம அப்படியே வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த தீபம் எப்படி எரியும்? அந்த மாதிரி இருப்பது போல மனசை அடக்கினாக்க அந்த தீபம் அந்த மாதிரி இருக்க முடியும். திவ்ய ஆத்மாவின் மீதான தன் தியானத்தில் எப்போதும் அந்த மாதிரி பண்ணா தியானத்தில் எப்போதும் தொடர்ந்து இருக்க முடியும், ஸ்திரமாக உள்ளார். ஓகே, காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போல அவன் ஸ்திரமாக இருக்கிறான். அதை புரிஞ்சுக்கோங்க இந்த ஸ்லோகத்துக்கு. Oh my God. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சி லாஸ்டுக்கு வந்தாச்சு. இப்போ பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுகுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவர் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். ஓகே, இந்த சமாதிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது 6.20 23 ஸ்லோகத்தினுடைய மீனிங்ஸ். 24 படிங்க கமலாஜி. Yes, Mataji. सनिश्चयेन योक्तव्यो योगो निर्विण्ण चेतसा संकल्प प्रभवान् कामान् त्यक्त्वा सर्वान् अशेषतः मनसैवेन्द्रिय ग्रामं विनियम्य समन्ततः. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையில் இருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். அது என்ன பாதையில் நிற்கிறது? Oh my God. வலுவான இது கிடையாது நமக்கு. உங்களுக்கு நீங்க படிச்சு வச்சிருக்கலாம் முன்னாடி இதெல்லாம். ஆமா, வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். என் மீது மனதை பகவான் சொல்றார், என் மீது மனதை நிலைநிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறார். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். இவ்வாறாக சுய கட்டுப்பாட்டுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தில் உன்னத நிலையை அடைகிறான். உண்மை யோகி என்னில் எல்லா உயிர்களையும் காணுகின்றான். உண்மையில் தன்னுடைய பரமபுருஷனான
என்னையே எங்கும் கருகிறான் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஓகே, நான் பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையிலும் எப்போதும் எதிரில் நிலைக்கிறான். அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடைய உயிரிடம் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையை நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. அஷ்டாங்க யோக பயிற்சி கலியுகத்தில் கடினம். ஏன்? யாருக்காவது சொல்ல முடியுமா? அஷ்டாங்கம் வந்து பண்றதுக்கு கடினம். கலியுகத்தில் ஏறி எல்லாருக்கும் காத்தால இருந்தா எல்லாம் உட்காந்து இந்த பயிற்சி எல்லாம் பண்ண முடியுமா? சத்தம் போடாத இருக்கிற இடத்த தேடிட்டு போகணும். அந்த மாதிரி உட்காந்து போய் வாழ்க்கை முறை மாறிடுச்சு இல்ல மேம் நிறையா. ஆமா, அதாவது ஆஃபீஸ் போறதையும் அவசரமா பண்றதையும் அதனால தான் கலியுகத்துல சாண்டிங் பண்ணிக்கலாம் நம்ம சொல்லியாச்சு. இது ரொம்ப கஷ்டம் அஷ்டாங்க யோகா பயிற்சி பண்றது. ஆனா அதை பண்ணினாக்க நம்ம சிறந்த யோகியாக ஆக முடியும். ஓகே, அதனால கலியுகத்துக்கு சிறந்த இது பண்றது நம்ம முதல்ல சாண்டிங் பண்ணிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம். இந்த அஷ்டாங்க யோகத்துல பண்ண முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். தியானமும் ஆசனமும் பண்ணலாம்ல மாதாஜி, பிராணாயாமம் அந்த மாதிரி. ஆமா, அதெல்லாம் பண்ணலாம். நிறைய அது 8 சமாதி, இந்த பிரத்யாகாரம், தாரணை அதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா 8 அங்கத்துல நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் நம்மளால பண்ண முடியும். பண்ணிட்டும் இருக்கோம். நம்ம அந்த மனசை காற்று கடைசியில் வருதே, அதுதான் கொஞ்சம் நமக்கு சிரமம். இந்த படத்துல இந்த 3 படத்துல இவர் வந்து தன்னோட இதுல வந்து கவனத்துல இருக்கு. கவனமா கான்சன்ட்ரேஷன் கவனத்துக்காக இந்த எக்ஸாம்பிள் அவர் சொல்லித்தரத அப்படியே குறி வச்சு பண்ணு அப்படியே அதே மாதிரி பண்ண. இதுல வந்து இந்த இதுல தண்ணிக்குள்ள பார்த்து அதை பார்த்து கரெக்டாக இது பண்றாரு. அதுக்கு இது வந்து பாண்டவர்கள் துரோணர் பயிற்சி துரோணர் பயிற்சி கொடுக்குறாரு. இது வந்து பாண்டவர்கள் காட்டுக்கு போறாரு வனவாசத்துக்கு. அந்த சமயத்துல அதுவும் வந்து ஒரு பயிற்சி தான். எல்லாராலையும் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. இதுவும் ஒரு விதமான பயிற்சி தான். இதுக்கு ஏதாவது கதை தெரியுமா இருக்காது? இதெல்லாமும் அந்த பயிற்சியினால தான் இந்த மாதிரி வர முடிஞ்சது. எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரி, ஓகேம்மா. 6.34 படிங்க. படிக்கலாமா? ஓகே. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ரிடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. ஜன உலகம் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களில் சேர்த்தினால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறான். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உகந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜபிப்பதுதான். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மனதை அடக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். காற்றை கூட அடைக்கலாம். வீசும் காற்று வேகமாக அடிக்கிறது சுழல் காற்று, அதை கூட அடக்க முடியும். என் மனசை அடக்க முடியலையே அப்படின்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ண பகவான்கிட்ட கேட்குறான். அதுக்கு கிருஷ்ண பகவான் சொல்ற, ஆமா நீ சொல்றது ரைட்டு தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்புறமா எஸ் 6.35 சொல்லுங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராகேன ச கிருஹ்யதே. இந்த ஸ்லோகம் வந்து அவன் வந்து கொஸ்டின் கேட்கறான், என்னால் அடக்க முடியாது போல இருக்கே, கஷ்டமா இருக்கேன்னா. ஆமா கஷ்டம்தாங்கிறார். பகவான் கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயல்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். தகுந்த பயிற்சி இருக்கணும், பற்றின்மை.
டிட்டாச்சாக இருக்கணும். அது இருந்தாக்கா சாத்தியமாகும். ஓகே, சாத்தியமாகும். இல்லை, ஒரு நிமிஷம் இருக்கு. அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் எனும் அர்ஜுனனின் கூற்று முழுமுதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம். என்ன பயிற்சி பண்ணணும்? புனித ஸ்தலங்களில் போய் வசிக்கணும். புனித ஸ்தலங்கள்னா என்ன? யாத்திரைக்கு போய் இதில் எல்லாம் காசி அதெல்லாம் போய் அந்த காலத்தில் அப்படித்தான் போய் உட்காந்து வயசு வச்சுதான் அங்கே உட்காந்து நான் இது பண்ணுறேன்பா. புனித ஸ்தலங்களுக்கு போகணும். பரமாத்மாவின் மீது மனதை செலுத்தணும். புலன்களை மனதையும் அடக்கணும். பிரம்மச்சரியத்தை பின்பற்றணும். தனிமையாக இருக்கணும். போன்றவை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஏன் கலியுகத்தில் முடியாது அப்படிங்கிறதுக்கு பாயிண்ட் இதெல்லாம் தான் பாயிண்ட். ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். கிருஷ்ண உணர்வில் எத்தனை வித பக்தி தொண்டு இருக்கு? நவவித பக்தி. நவனா 9 வித பக்தியில இதெல்லாம் இருக்கு. அது பண்ணினாக்க ஈடுபட முடியும். முக்கியமானது கிருஷ்ணரை பற்றி கேட்பது, ஸ்மரணம். யாராவது ஏதாவது சொன்ன, நீங்க உட்காந்து நம்மளா உட்காந்து படிக்கணும் இல்லை, யாராவது சொல்றது கேட்கறதே ஸ்மரணமே பெரிய நம்பர் 1. அதை கேட்டாலே போறோம், நம்ம படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கும் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதனால் மனம் ஜடப்பொருள்களிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். நமக்கு உடம்பு சரியாயில்லைனாக்கா நம்ம என்ன பண்றோம்? டாக்டர்கிட்ட போறோம். டாக்டர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிடணும். சாப்பிட்டோன்னா உடம்பு சரியா போயிடும். அதே மாதிரி நமக்கு இந்த மனசை அடக்க முடியலையே, அப்படி காற்று வீசினா காற்றை கூட வீசும் காற்றை கூட அடக்க முடியும், நம்மளால அடக்க முடியாது இந்த மனசு இருக்கோமே அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு தகுந்த டாக்டர்கிட்ட போகணும். யாரு தகுந்த டாக்டர்? எஸ், யார் சொல்ல முடியும்? மனசை அடக்கிறதுக்கு நமக்கு தகுந்த டாக்டர் யாரு? கிருஷ்ணர் தான். ஸ்மரணம் பண்ணி யாராவது சொல்றதை கேட்கணும், கதை கேட்கணும், காதுல நல்ல பகவானோட டெய்லியை போய் வழிபடணும். அவருக்கு வேணுங்கிற அர்ச்சனை பண்ண பூமாலைகளை கட்டி போட்டு அந்த மாதிரி கண்ணுக்கு என்னென்ன அதெல்லாம் பண்ணணும். அப்புறம் அவருக்கு படைச்ச உணவு பிரசாதத்தை சாப்பிடணும். இதெல்லாம் நம்மளாவே கண்ட்ரோல் பண்ணலாம். சரியா? ஜடப்பொருளிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான உணவின் மூலமும் அவன் அடையலாம். அதே மாதிரி பைத்தியமிட மருந்து சிறந்த மருந்து கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதும் அவருக்கு படைத்த உணவை உண்பதும் இந்த மருத்துவம் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். ஓகேயா? இந்த 35 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அப்புறம் 36 படிக்க வேண்டாம். கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறார். எல்லாம் கட்டுப்படாத மனசு அலைப்பாய விட்டோம். ஏதாவது ஒன்று பார்க்கணும்னு வச்சுங்களேன், அதை பார்த்துட்டு இந்த காரியம் இன்னைக்கு இது வாங்கிட்டு இருந்தால் அதான் வச்சுக்கணும். அது எக்கச்சக்க வேலை. அது நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்கு இடமும் கிடையாது. ஆனால் ஆசைப்படுறோம், வாங்கிட்டு வந்துடணும். அதை மனசை கட்டுப்படணும். எதால கட்டுப்படுத்தணும் மனசை? நம்ம படிச்சாச்சு. சொல்லுங்க, மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவேன்? நமக்கு பகவான் கடிவாளம் புத்தி கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி மனசை கண்ட்ரோல் பண்ணா நம்ம உலகத்துல எதை விடாலும் சாதிக்கலாம். மனசை அலைப்பாய விடக்கூடாது. இதை வேணும் அதை வேணும் இப்படி எத்தனை அலைப்பாய வச்சுட்டு இருக்கோம். கெட்ட காரியங்கள்லாம் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம், எத்தனையோ பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் அலைப்பாய விடாம நம்ம புத்திங்கிற இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணினாக்க நம்ம மக்களமா அழகா நம்ம லீடு பண்ண முடியும் லைஃப்ல. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணா தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்திவிடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகைய வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன அப்படிங்கிறத பார்க்க போவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகைய மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றி அடையாமல் பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல்
சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவது இல்லையா? புரியுதா? இப்படியும் இருக்க முடியாது, மெட்டீரியல்லையும் அவனால ஹாப்பியா இருக்க முடியாது, ஆன்மீகத்திலையும் அவன் ஹாப்பியா இருக்க முடியாது அப்படிங்கிறது. எஸ் கிருஷ்ணா, இதுவே என்னோட சந்தேகம். இதை முழுமையாக தீர்க்குமாறு உண்மை கேட்டுக்கொள்கிறேன். உண்மையின்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காண முடியவில்லை அப்படிங்கிறான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீகி இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. எப்போதுமே நல்ல காரியம் பண்றவளுக்கு தீமை அவட்டுக்கு வரவே வராது. ஓகே, தோல்வீற்று யோகியின் இலக்கு என்ன? யாருக்காவது தெரியுமா? ஒரு யோகி இப்ப ஜெயிச்சுட்டான்னா ஓகே, மனசை கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் செய்யும், யோகி ஆயிடும். தோத்து போனாக்க அவனோட கதி என்ன? மறுபடியும் ட்ரை பண்ணணும் மாதாஜி, அதுதானே அவங்களோட இலக்கு. இல்ல, அவன் லைஃப்ல சிறிய முன்னேற்றத்துக்கு முன்னே வீழ்ச்சி விட்டான்னு வச்சுக்கோ, அவனை எப்படி அவன் முன்னேறுவான்? நீண்ட கால பயிற்சிக்கு பின்னும் வீழ்ச்சி விட்டான். எனவே வெற்றியடையாத யோகிகளை 2 வகையாக பிரிக்கலாம். குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி வரும் யோகி புண்ணிய ஆத்மாக்கள் வழியே அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்கிறான். அவன் செத்து போனதும் உயர் லோகங்களுக்கு போயிடான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவ குடும்பத்திலோ பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறப்பதற்காக மீண்டும் இந்த உலகத்தில் அனுப்பப்படுகிறான். ஓகே, அந்த மாதிரி யோகி மறுபடியும் பிறப்புங்கிறது அவனுக்கு வந்துடும். அர்ஜுனன் விரும்பினான், கிருஷ்ணா, தன் உணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவது இல்லை. ஓகே, அத்தகைய வெற்றியடையாத ஆன்மீகின் கதி என்ன? வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்கள் லோகங்களில் பற்பல பருவங்கள் அனுபவித்து நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வத்தின் குடும்பத்தில் பிறக்கிறார். அல்லது நீண்ட கால யோகா பயிற்சிக்கு பிறகு 2 வகையா பிரிக்கலாம் சொன்னேன். இது குறுகிய காலம். நீண்ட கால யோகா பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிரிவு நிச்சயமாக இந்த உலகில் மிகவும் அரிதாகும். ஒருத்தர் நல்லா கொஞ்சம் போல பிராக்டிஸ் பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டேன்றான். ஒருத்தர் நல்ல லாங் ரேஞ்சில் பண்ணிட்டு கடைசியில் இந்த சமாதி ஸ்டேஜ் வரைச்சே முடியலைங்கிறான். அந்த மாதிரி வர சமயத்தில் அவள்லாம் என்ன பண்ணுவா, நல்ல ஆன்மீகங்கள்லாம் அதாவது படிச்ச வேதங்கள்லாம் தெரிஞ்சு அந்த குடும்பத்தில் அந்த மாதிரி இடத்துல போய் பழம்புவோம். ஓகே, அது ஆனால் ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரி நடக்கும். குரு மைந்தனே, அத்தகைய பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றி அடைவதற்காக அந்த நிலையில் இருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கிறான். சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பதே இங்கு போனதுல சொல்லுது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக முகத்தை பெறுகிறது. அந்த மாதிரி வைதிக குடும்பத்தில் பிறந்தாச்சுன்னா அது சின்ன குழந்தையிலேருந்தே அந்த இதில் வந்துடும். ஏன்னா அது ஆல்ரெடி போன ஜென்மத்தில் அதுக்கு கொஞ்சம் இது இருக்கு இல்லையா, அதை வச்சு எல்லா ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு போகிறது ஆத்மா. அங்கே போன உடனே அதை கண்டினியூ பண்ணிருப்போம். அது மாதிரி. எஸ்மா, 47 படிங்க கமலாஜி. 47. ஓகே மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தர் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமேயுக்ததமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளும் மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல? இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகின்றன. ஓகே, மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகளே ஆகும். கிருஷ்ண உணர்விற்கு வருவதற்கு ஒருவன் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணர் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் காட்சி அளிக்கிறார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை அசோதியின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றி பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறார். உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது.
எல்லா வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகே, 47 ஸ்லோகத்து மூலியமா இது தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நாரத முனி. இவர் எக்ஸாம்பிள் ஃபார் கர்மாவா விகர்மாவா அகர்மாக்கா? யாருக்கு எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்துருக்கேன்? அகர்மா. அகர்மா, எஸ். எப்போதும் டிவோஷனல் செல். அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, அவருக்கு பண்ணணும்னு கம்ப்ளீட்டா அந்த முத்தின நிலை. அதுக்காக இந்த படம் போட்டிருக்கு. ஸோ அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. முதல்ல கர்மயோகம் படிச்சிருக்கோம். அடுத்தது வந்து பக்தி யோகம் படிக்க போகிறோம். இப்போ 4லேருந்து 7வது சாப்டர்லேருந்து 7லேருந்து 12 வரைக்கும் படிக்கிறோம். 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் படிக்கிறோம். இன் பிட்வீன்ல இந்த கர்மயோகத்திலேயே கர்மயோகம் அண்ட் பக்தி யோகத்தில் அஷ்டாங்க யோகத்தையும் படிக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் மேலே இது எதுக்கு இந்த பக்தி யோகம் இங்கே போடாத அங்கே போட்டிருக்குன்னு கேட்கலாம். அது நம்மளோட அல்டிமேட் கோல் என்னன்னா, நம்ம பக்தி யோகத்தில் ரீச் பண்ணணும் கிருஷ்ணன், இல்லையா? அதுக்கு இதெல்லாம் நம்ம தயார் பண்ணணும். கர்மயோகம் நம்ம தரவா இருக்கணும், ஞான யோகம் பண்ணணும். நீங்கள் இது நடுப்புற அஷ்டாங்க யோகம் கர்மயோகத்தில் லாஸ்ட் சாப்டர் படிச்சிருக்கோம், அதுவும் தயார். நல்ல ஏன் இங்கே போயிடுது அப்படின்னாக்க அது கொஞ்சம் கஷ்டம். இது ரெண்டுத்தையும் நம்ம முதல்ல கற்றுக்கணும். கர்மயோகம் வந்து ஞான யோகம் அதை கற்றுண்டாச்சுனாக்க அஷ்டாங்க யோகத்தை நம்ம பண்ணலாம். அதையும் பண்ணியாச்சுனாக்க நம்ம பக்தி யோகத்தை கண்டிப்பாக ரீச் பண்ணிடலாம். ஓகே, ஏணிப்படிகள். அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. மாதாஜி, ஒரு டவுட். சொல்லுங்க. இப்ப யோகியா இருக்கிறவனுக்கு வந்து மறுபிறப்பு உண்டா? இல்ல இவன் அதுதான் ஃபுல்ஃபில் பண்ணாதனாலதான் பிறந்து முக்தி அடைகிறானா? யோகிங்கிறவன் அவனால ஃபுல்லா கம்ப்ளீட்டா அந்த யோகத்துல அவனால வெற்றி பெறலைன்னா அவன் மறுபிறவி உண்டு. யோகத்துல வெற்றி பெற்றவன் அவன் வந்து நோ மறுபிறவி, இஸ் கோயிங் டு கோலோக பிருந்தாவன், முக்தி அடைஞ்சிருவான். இதுங்கிறவன் தான் யாரு யோகி, தோத்து போன யோகி. அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே அவனால பண்ண முடியல. 2 3 8 அங்கங்கள் இருக்கு இல்லையா, 2வது அங்கம் 3வது அங்கம் வரைக்கும் பண்ணிட்டு அவனால முடியலன்னு விட்டுட்டானாக்க அவனால அவன் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு நல்ல இடத்துல போய் பிறப்போம், பணக்கார வீட்டுல பிறப்போம், அப்படி இப்படிலாம் படிச்சோம் இல்லையா. அந்த மாதிரி பிறந்து அங்கிருந்து அவன் மறுபடியும் அவனுக்கு அவனோட கோலை அச்சீவ் பண்றதுக்காக வந்து again he is getting an opportunity, chance to rebirth. எஸ், அந்த இடத்துல தான் கண்ட்ரோல் பண்ண கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணணும். ஆனாலும் அவன் பண்ணாலும் இன்னொரு 2 டைப் ஆஃப் தோல்வி அடைஞ்ச யோகிகள் இப்பதான் படிச்சோம் நம்ம. அது முதல் யோகியை பத்தி படிச்சாச்சு. 2வது யோகி வெற்றி பெற்ற யோகி. வெற்றி பெறாத யோகி முதல்ல ஷார்ட் ரேஞ்சில் தோத்து போயிடுறான். அவனை பற்றி தான் பெரிய பணக்கார வீட்டில் பிறப்போம் அப்படி இப்படி சொல்ல. இன்னொருத்தன் கொஞ்சம் லாங் ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டான். அவனால 6 ஸ்டேஜ் தான் தாண்ட முடியுது. இதெல்லாம் கடைசி 2 ஸ்டேஜ் பண்ண முடியாது, சமாதியை ரீச் பண்ண முடியாது. அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அவன் எங்க பிறப்பான் சொல்லுங்க? நீங்க எல்லாருக்கும் தெரியும், அறிவான ஆன்மீக ஒரு ஆன்மீக வீட்டுல போய் பிறந்துடும். வைத்தியங்கள்லாம் வேதங்கள்லாம் படிச்ச வீட்டுல போய் பிறப்போம். அங்க போன உடனே அங்க அது பிறந்த உடனே ஸ்டார்டிங்லயே அதை இதுங்க ஆரம்பிச்சிருவோம், படிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சோம்னா அந்த எண்டில் போய் பார்த்தாக்க உங்களுக்கு அவன் ரீச் பண்ணி யோகத்துல அஷ்டாங்க 1 மினிட் யோகத்துல அஷ்டாங்க யோகத்துல உங்களுக்கு வந்து ரீச் ஆயிடும் அது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா? 2 வெற்றி பெறாத தோல்வி 2 டைப்பு. ஷார்ட் ரேஞ்சு யோகி, லாங் ரேஞ்சு. ஷார்ட்னா என்ன, அதான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு விட்டுடுறோம். இன்னொருத்தன் நல்லாவே வரான் கடைசி வரைக்கும், ஆனால் கடைசி ஸ்டேஜ்ல பண்ண முடியல. அவ்வளோ தூரம் வந்துட்டானே, சமாதி ஸ்டேஜ் தான் பண்ண முடியல. அப்படிங்கிறதால அவன் வைத்திய குடும்பத்தில் பிறந்து மறுபடியும் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு நல்ல அவன் முக்தி அடைஞ்சிட முடியும். ஓகே, காட் இட்? புரிஞ்சுதா? மாதாஜி பேசிக்கலி கம்ப்ளீட் பண்ணாதவங்க திரும்ப பிறந்துட்டு தான் இருப்பாங்க. ஆமா, கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதை கம்ப்ளீட் பண்ணலைனாக்கா அப்புறம் இருக்க முடியாது. பக்தி யோகத்தை கம்ப்ளீட்டா நம்ம ரீச் பண்ண முடியாது இல்லையா? அஷ்டாங்க இப்ப எந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் கம்ப்ளீட்டா இல்லை. இப்ப நமக்கு வந்து எல்லாத்துக்கும் மேல நம்ம இப்போ பக்தி யோகத்துல நம்ம வந்தாச்சு, நம்ம சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதனால அந்த பக்தி யோகத்தை ரீச் பண்ணா இத்தனையும் நம்ம அஷ்டாங்க யோகம்லாம் பண்ணணும்னு நம்மள சொல்லலை. நம்ம சாண்டிங் தான் நம்ம ரெகுலரா பண்ணிடுவோம். இதெல்லாம் ட்ரை பண்ணணும், ஒன்னொன்னா பண்ணிட்டு இருந்தா ஒரு யோகியோடது தான் இது. ஓகே, ஒரு யோகின்னு நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா அவனுக்கு இந்த மாதிரி கதி கிடைக்கும். பக்தி யோகத்தை ரீச் பண்ணணும். பக்தி யோகம் வந்து அஷ்டாங்க இது ஃபாலோ பண்ண வேண்டாமா மாதாஜி? பக்தி யோகம் ஆமா, அஷ்டாங்க நம்மளாம் டைரக்டாவே அப்ரோச் ஆகிடும். எஸ்,
சங்கரி மாதாஜி நான் முன்னாடி ஒரு வாட்டி அதே மாதாஜி இந்த அப்ப இந்த 8 இதுவும் நம்ம ஃபாலோ பண்ணவே வேண்டாங்கிறீங்களா? பண்ண வேண்டாம்னு சொல்லல. யமம் நியமம் ஆசமம் பிராணாயாமம்ங்கிறது யோகிக்கு மட்டும்தானா? யோகியா இருக்கிறவனுக்கு அது நம்மளும் பிராக்டிஸ் பண்ணா நல்லதுதான். நம்மளால அவளையும் பண்ண முடியாது. ஆசைப்படுறவா பண்ணிட்டு இருப்பா, பாதியில விட்டாச்சுன்னா மறுபடியும் அவன் நல்ல இடத்துல திருப்பி ரீபத் எடுப்பாங்க. மறுபடியும் எடுத்து 2-3 வாட்டி ரீபத் இருக்கும் நம்மளுக்குலாம். சாப்டர் இதோட க்ளோஸ் பண்ணிடுறேன். அப்புறமா வந்து நம்ம டிஸ்கஷன் கொஸ்டின் ஆன்சர் செஷன் அங்க பண்ணிக்கலாம். இது ஒரே ஒரு டைம் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாஞ்சா கல்பத்த ரூபசியச்சு கிருபா சிந்துபியோ ஏவச்ச பத்தித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. எல்லாரும் ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஒரே ஒரு வாட்டி சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ராமா ஹரே ராமா ராம ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓ